ஹாய் ஹலோ வெல்கம். இது கணியன் சேனல். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிற டிப்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு உரம் மருந்து எப்படி கொடுக்கறதுன்னு பார்ப்போம். இது வந்து குழந்தைங்கள காலையில் குளிக்க வச்சுட்டு பாலாடையில் கொடுப்பாங்க. இது வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து ஒரு ஓமவல்லி இலை, கொஞ்சம் பெப்பர் தூள், ஒரு சின்ன சைஸ் பூண்டு எடுத்துக்கோங்க. இது வந்து வேப்பம் கொழுந்தும் வேப்பம் பூவும் காய வச்சு அரைச்சி காய வச்சு வச்சுருக்கேன். அது அப்புறம் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை, குழந்தைங்களுக்கு வந்து அது புற ஏறாமல் இருக்கிறதுக்காக நாட்டு சர்க்கரை, தேன், வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சீரகம். இது எல்லாமே இந்த மாதிரி இது உள்ள இடிக்கிறதுல போட்டு நல்லா இடித்து சாறு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து 0லேருந்து எவ்வளோ ஏஜ் வரைக்கும் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க வரைக்கும் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. ஆனால் அளவு வந்து கொஞ்சம் டபுளாக நம்ம சேர்த்துக்கணும். அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். என் பையனுக்கு வந்து 11 மந்த்ஸ் ஆகுது. நான் இன்னமும் இது தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் குழந்தைங்களுக்கு ஜலதோஷம் பிடிக்கிறதோ இல்லை இந்த என்ன சொல்கிறது, உடம்பு சரியில்லாமல் போகிறது, அந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே இது ரொம்ப நல்ல மருந்தாக இருக்கும். ஸோ மறக்காமல் இதை எல்லா குழந்தைங்களுக்குமே நம்ம ஃபாலோ பண்ணணும். வெறும் 1 இயர் வரைக்கும் கொடுக்காம அதுக்கு மேற்பட்டும் நம்ம டெய்லி கொடுத்துட்டு வந்தோன்னா குழந்தைங்களுக்கு சளி, இருமல் இப்போது போயிட்டுருக்க சுச்சுவேஷனுக்கு இது ரொம்பவே ஆப்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா இடித்து நல்லா சாறு வந்துடும். நம்ம வாட்டர் எதுவும் ஆட் பண்ண வேணாம். கடைசியாக சுடு தண்ணி கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இது நல்லா இடித்து எடுத்துட்டேன். ஒரு காட்டன் துணியில் அதை வச்சுட்டு நல்லா வந்து பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. தேவைக்கு கொஞ்சோண்டு ஹாட் வாட்டர் மட்டும் நான் ஒரு 1 டேபிள் டீஸ்பூன் அளவுக்கு ஹாட் வாட்டர் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதை நம்ம அப்படியே டைரெக்டாக குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். இதை எந்த டைம் வேணாலும் கொடுக்கலாம். மார்னிங் கொடுக்கலாம், ஆஃப்டர்நூன். ஸோ நம்ம எப்போ வேணாலும் கொடுக்கலாம். இது ரொம்ப 100% சேஃபு. ரொம்பவே நல்ல ரெமிடிஸ். என் பையன் வந்து இதை அப்படியே வந்து குடிச்சிடுவான். ஸோ இந்த பொறை ஏறுறது, திகட்டுறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ரொம்பவே நல்லா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ